நீங்க யூஐடி காலேஜ் பக்கத்துல நல்ல ஃபார்ம் லேண்ட் வாங்கணும்னா இந்த வீடியோவை சேவ் பண்ணிக்கோங்க. பெரிய நாயக்கன் பாளையம்ல இருந்து ஜஸ்ட் 5 கிலோமீட்டர் டிராவலிங்ல தாங்க இந்த 32 ஏக்கர் ஃபார்ம் லேண்ட் லொகேட் ஆயிருக்கு. 178 பிளாட்டா பிரிச்சிருக்க ஒவ்வொரு பிளாட்டும் 11 சென்ட்ஸா நமக்கு கொடுத்திருக்காங்க. ஈரன்ஸ் எல்லாம் தோட்டம் எல்லாமே நீங்க எதிர்பார்க்கிற பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஃபார்ம் லேண்ட் ஃபுல்லாவே தேக்கு மர தோப்பு தாங்க. அண்ட் கிரவுண்ட் வாட்டர் லெவல் 60 அடியில இருந்து 90 அடிக்குள்ளேயே நல்ல குடிநீர் வர மாதிரியான லொகேஷன்ல தாங்க அமைஞ்சிருக்கு. இந்த ஃபார்ம் லேண்ட் முனிசிபாலிட்டி ஏரியால தாங்க லொகேட் ஆயிருக்கு. ஃபார்ம் லேண்ட் பக்கத்திலேயே யூஐடி காலேஜ், நோவா ஸ்கூல் அண்ட் காலேஜ், வராகி அம்மன் கோயில், தன்னாசி அப்பர் கோயில்னு டெவலப்டான லொகேஷன்ல தாங்க நம்ம செல்வி இல்வி ஃபார்ம் லேண்ட் லொகேட் ஆயிருக்கு. 15 இருந்து 18 தேக்கு மரம் வருது. எல்லாமே நாட்டு தேக்கு மரம் தான் உள்ள கொடுத்துருக்கோம். நல்ல ஒயிட் டிரைவேஸ் கொடுத்துருப்போம். எல்லாம் பாத்தீங்கன்னா 20 ஃபீட்னா ஸ்டார்டிங்கா இருக்கும். 30 ஃபீட் 40 ஃபீட் ப்ராட் டிரைவேஸ் உங்களுக்கு. எல்லா பக்கம் பாத்தீங்கன்னா ஃபுல்லா மரம் இருக்கு. நல்ல ஸ்பேஸ் இருக்கு உங்களுக்கு. காலேஜ், ஸ்கூல் அப்படின்னா உங்களை சுத்தி வந்து டெவலப்மெண்ட் ஆயிட்டே தான் இருக்கு உங்களுக்கு. ஸோ வாட்டர் வந்து மழை காலத்துல பாத்தீங்கன்னா வந்து கிரவுண்ட் வாட்டர் வந்து 90 ஃபீட் 100 ஃபீட் தண்ணி வந்துடும். ஸோ இந்த சைட்டை பத்தி சொல்லிட்டுங்க. ஸோ சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது டீடைல்ஸ்